கிச்சனில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஆயில் பாட்டில்ஸு, கிளாஸ் கண்டெய்னர்ஸு இதெல்லாம் எப்படி நான் க்ளீன் பண்ணுவேன், ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். இந்த ப்ரஷ் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ சேலமில் டிமார்ட் போயிருந்தேன்ல, அங்கே தான் இது வாங்கியிருந்தேன். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் வந்து அப்படியே ஷேக் பண்ணி தான் வந்து வாஷ் பண்ணுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா உள்ளே போகுது. நான் சைஸ் சின்னதாக இருக்கனால கரெக்டாக இருக்கும்னு வாங்கிட்டு வந்தேன். சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான், நல்லாயிருக்கு. ₹79 வருது. இந்த மாதிரி ஒரு பெரிய ட்ரே எடுத்துகிட்டு அதில் ஆயில் பாட்டில்ஸ்லாம் போட்டு லிக்விடும் தண்ணி பிடிச்சி நைட்டெல்லாம் வச்சுருங்க. பேக்கிங் சோடா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த பிசு ஈஸியாக வந்து போயிடும். அதில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விம் லிக்விட் வச்சு தேய்ச்சிட்டு, இப்போ நான் வந்து அரிசி மாவு வச்சு தேய்க்கிறேன். அப்போ அந்த பிசு தன்மை இல்லாமல் பாட்டில் தேய்ச்சதுக்கப்புறம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இப்போ நான் வந்து டைமிங் பார்த்தோன்னா வீடியோ ஸ்பீடப் பண்ணி தான் காட்டியிருக்கேன். பட் இதுதான் வந்து ப்ராசஸ். பாருங்கள் எவ்வளோ நல்லா க்ளீனாக இருக்குது அப்படின்ட்டு. நம்ம ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு தேய்க்க வேண்டியதே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி க்ளீனிங் வீடியோஸ், வ்ளாக்ஸ்லாம் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.